அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் கவியரசு வைரமுத்து ஐயா அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பகுதி பதினைந்து இந்த பதிவில் பார்ப்போம் உரித்த மொச்சையை ஒரு கையள்ளி வாய்க்குள் எரிந்து மென்று முடித்து தண்ணீர் குடித்து மீசை துடைத்து தொண்டை கனைத்து பூர்வீகம் சொல்ல தயாரானார் பேயத்தேவர் கல்லிப்பட்டி மாதிரி காக்கா பறக்காத காடோ காட முட்டையிடாத மேடோ இல்லை நம்ம பூர்வீக பூமி இங்கிருந்து கிழக்க எழுபது எண்பது மைலாம் ஆத்தோறம் ஊறான் நல்ல தண்ணி செழிப்பா பொக்கு நல்ல விதைச்சாலும் பொலியாகுமாம் பாக்குற பக்கமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குமாம் அவுத்து விட்டா ஆடு மாடுக அதா மேஞ்சு அதா திரும்புமாம் அங்கே காயம்புத்தேவர் காயம்புத்தேவர்னு ஊர் பெருசு பெருங்கொண்ட குடும்பம் ஒழுங்குமுறையான ஆளு அவர் எந்திரினா ஊர் எந்திரிக்குமாம் உக்காருன்னா ஊர் உக்காருமாம் சண்டைக்கு போனா அர்ஜுனன் சபைக்கு வந்தா தர்மன் அப்படி ஒரு ஆளாம் ஆறு பயக அவருக்கு வினயமான பயக வெடிமுத்து மாதிரி ஆறு பயகளுக்கு பிறகு காயம்புத்தேவருக்கு ஒரு பொண்ணு பிறந்தா காலம் போன கடைசியில் அவ அழகுன்னா அழகா அப்படி ஒரு அழகாம் பட்டு துணியில் பஞ்சடைத்த மாதிரி கருணாவ பழம் போல கருகருன்னு முடியாம் கம்பி மத்தாப்பு கொளுத்துற மாதிரி கதகதன்னு கண்ணாம் சும்மா சிலைக்கு செஞ்சு வச்ச மாதிரி தூக்கலா ஒரு மூக்காம் உன்னியை கொல்லாம விடமாட்டேன்னு கூப்பிடுமாம் ஒதடு ரெண்டு செப்பு குளத்துல செஞ்சு வச்ச மாதிரி சின்ன பய உனக்கு அது வேணா என்று அதை தொட்டும் தொடாமலும் தாண்டிய பேயத்தேவர் இன்னொரு கை பயறு அள்ளி மென்று தின்று கடைசி விழுங்குதலுக்கு முன் தொடர்ந்தார் முத்து மாதிரி பளிர்னு கண்ணை திறந்து பார்த்ததால அவளுக்கு முத்துக்கண்ணின்னு பேர் வச்சிருக்காங்க ஊரே அதிசயமா பார்க்குது அவளை அவ வளர வளர வண்டி கட்டி வந்து பார்க்குது பட்டி தொட்டியெல்லாம் ஆத்துக்கு குடம் எடுத்து அவள் போனான்னா அவளை முன்ன நடக்க விட்டு பின்ன நடந்து போவாகலாம் பொண்டுகள்லாம் காரணம் அவ பாத அழக பார்க்கணுமாம் அவள் உள்ளங்கால் அப்படி ஒரு செவப்பான் தக்காளி பழ தோலை உரிச்சா செக்க செவேர்னு சிரிக்குமே ஒரு சத அப்படி செவந்திருக்குமா முத்துக்கண்ணி பாதம் நம்மூரில் தெரியாதா ஊருன்னா பறக்குதும்பாங்களே நாளாக ஆக அவள் ஒரு தெய்வக்கடாச்சம் உள்ள பொண்ணுன்னு பொருளையை கிளப்பிட்டாங்க கருத்தருக்க போகிற பொம்பளைகள் பன்னருவால் அவகிட்ட கொடுத்து தொட்டு வாங்கிட்டு போவாளுக வெதமரக்கால் அவகிட்ட கொடுத்து வாங்கிட்டு போவாக அவள் புடிக்கயிறை பிடிச்சி கொடுத்தா போதுமாம் ஈனாத பசுவும் ஈணுமாம் ஒரு நா விடிஞ்செழுந்து பார்த்தா கழுத்துக்கு கீழே முத்துக்கண்ணி சின்னதாக ஒரு தேமல் வந்துச்சான் ஓரணா அகலத்துக்கு சல்லிக்காசு தடிப்புக்கு லேசாக சாம்பை பிடிச்சி மேடு கட்டி நின்றுச்சான் ஆத்தா அப்பேன் அண்ணன் தம்பியெல்லாம் குய்யோ முறையோன்னு கூடி எழுதாக தங்கக்கட்டி மேலே தடிப்பு வந்துருச்சேன்னு பொலமுனாக என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு யோசிக்க கழுதப்பாலில் குளிக்க வச்சாத்தான் தேமல் போகும்னு வயசான ஒரு ஆள் வைத்தியம் சொல்ல அண்ணன் தம்பி ஆறு பேரும் அலைஞ்சாங்களாம் காடு மலையெல்லாம் கழுதப்பால் தேடி கொங்க கொங்கக்கழுத கருவாக்கழுத வெள்ளக்கழுத கருப்பு கழுத சாம்ப சாம்பக்கழுத வண்டி கழுத வண்ணான் கழுத இப்படி எல்லா கழுதைகளையும் விரட்டி விரட்டி பால் பீச்சி முழு குடத்துக்கு முக்கா கொடம் நிரப்பி தண்ணி தொட்டியில் ஊற்றி தங்கச்சியை ஊற வச்சாங்களாம் கழுத பாலிலேயே முழுநாளும் கிடந்தாலாம் முத்துக்கண்ணி சும்மா வேட்டநாய கண்ட மொச மாதிரி தேமல் போன இடம் தெரியலையாம் இது நெசமா தாத்தா என்று சந்தேகமாய் இழுத்தான் மொச்சை உரித்து கொண்டே மொக்கராசு கதை சொல்லும்போது இடையில் கேட்கப்படும் கேள்விக்கு ரெண்டு அர்த்தம் ஒன்று கதை சொல்லியை உற்சாகப்படுத்துவது இரண்டு கேட்பவன் தூங்கிவிடவில்லை என்பதை அவ்வப்போது ருசுப்படுத்துவது பேரனின் கேள்வியில் பேயத்தேவர் உச்சி குழுந்து என்றுதான் சொல்ல வேண்டும் நெசமோ பொய்யோ நம்ம என்னத்த கண்டோம் சொல்லுவாக சொன்னே இப்படி அந்த முத்துக்கண்ணிய ஈயரும்பு அண்டாம காத்து கருப்பு அடிக்க விடாம நாளும் பொழுதும் நல்லா வளர்த்து வந்த நாளையில விதி வருது அந்த ஊருக்குள்ள குதிரை மேலே ஏறி அப்படின்னா தின்ற மொச்சை மொக்கராசின் தொண்டைக்குழியில் நின்றுவிட்டது கூட்டத்தோட வேட்டைக்கு போய் காட்டுக்குள்ளே வழித்தப்பி கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தொண்ட தண்ணி வத்தி நாக்கு வறண்டு குதிரையில வந்து சேர்ந்தான் ஜமீன்தாரு அந்த ஊர் ஆத்தங்கரைக்கு கடுங்கொண்ட தாகம் உள்ளெண்ணத்துக்கு கீழே உசுர் ஒட்டிக்கிருச்சு ரெண்டு கையிலையும் தண்ணிய அள்ளி அள்ளி மாடு மன்ற மாதிரி மண்டியிருக்கான் அப்ப அங்க ஓடுனது இல்லடா சாமி விதி என்னாச்சு ஜமீன்தாறு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது தேனாக இனிச்சிருக்கு இன்னொரு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது பாலாக ருசிச்சிருக்கு மூணாவது வாய் அள்ளி குடிக்க தண்ணி மல்லிகைப்பூவாக மணந்திருக்கு தண்ணி கேது இத்தனை ருசி இதே கேள்விதான் ஜமீன்தாறு மூலக்குள்ளேயும் பேயாக பிராண்டிருக்கு இந்த ஊர் தண்ணி கேதுடா இத்தனை குணம்னு ஏறிட்டு பார்த்துருக்கான் அம்பட்டுதான் செத்து சுண்ணாம்பாயிட்டான் ஜமீன்தாரு அங்க முடிவழியா தண்ணி முத்து முத்தா சொட்ட பட்டு துணி பளபளக்க எல்லா அழகையும் ஈரம் எடுத்து கொடுக்க ஒரு நிலா பிஞ்சு ஆற்றுல நீராடுற மாதிரி குண்டக்காய் மண்டக்கா நீச்சல் அடித்து இருக்கா முத்துக்கண்ணி காட்டுக்குள்ளையும் நாட்டுக்குள்ளையும் வேட்டையாடி அதையே பொழப்பா வச்சுருக்கிற ஜமீன்தாரு ஆயுசுக்கும் கண்டதில்ல அப்படி ஒரு அழகை தேனா இனிச்சது வேறொன்னும் இல்லை ஆத்துல அவ கொப்பளிச்ச தண்ணி பாலா இருந்தது வேறொன்னும் இல்லை அவ உடம்பு தடவி ஓடி வந்த தண்ணி அவ முங்கி குளிச்சாலா இல்லையா அதில் வந்தது தான் மல்லியப்பூ வாசம் பாசம் பிடிக்கும் தண்ணி பல பேரு குடிக்கும் தண்ணி சிரிக்கி மக குளிக்கையில் சீனி தண்ணி ஆச்சுதடி என்று பாட்டா கொட்டுது பாவி பயலுக்கு அவளையே பார்த்து ஆசைப்பட்டு நிக்கிறான் ஜமீன்தாரு புத்தி மாறாட்டம் போச்சு படுத்தா இவரோட படுக்கணும் இல்லை இவ படுத்த பாயிலையாவது படுக்கணும் ஆசையும் மீசையும் துடிக்க அகத்திக் கீரைக்காரிக்கு பின்னாலேயே போற ஆட்டுக்குட்டி மாதிரி அவ பின்னாலேயே போறான் ஜமீன்தாரு தண்ணி குடம் சுமந்து ஈரம் சொட்ட அவன் முன்னால போறா ஈரம் போன தடத்து வழியே இவன் குதிரை பின்னாலேயே போகுது வீட்டு வாசல்ல ஜமீன்தாரு குதிரை நிற்கவும் கையும் ஓடல காலும் ஓடல காயம்பு தேவருக்கு திண்ணையில மேய்ஞ்ச கோழியை விரட்டி சலவைக்கு போய் வந்த ஜமுக்காலம் விரித்து ஐயா உட்காருங்க பாலா மோரா என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்க பாலும் வேணாம் மோரும் வேணாம் பொண்ணை அனுப்புங்கிறான் ஜமீன்தாரு காயம்பு தேவரு கதிகலங்கி நிற்க அண்ணன் தம்பி ஆளுக்கு ஒரு பக்கம் அறுவாளை தூக்க அத்தனை பேரையும் கையமத்தி ஐயா நாங்கள் பொண்ணை இழப்போம் பொருளை இழப்போம் மண்ணை இழப்போம் மானத்தை இழக்க மாட்டோம் போயிட்டு வாங்கன்னு புத்தி சொல்லியிருக்காரு காயம்பு தேவர் ஜமீன்தாரு வடச்ச புத்திக்காரன் படியலை தூக்கி கொடுக்குறியா தூக்கிட்டு போகவான்னு கேட்குறான் தொட்டா கையை வெட்டுவேங்கிறான் ஒரு அன்னங்காரன் குதிரையை விட்டு இறங்கி பொண்ணை தூக்குறேன்னு புகுந்தான் ஜமீன்தாரு அதில் ஒரு அன்னங்காரன் கெட்ட பய அறுவாளை எடுத்து கம்பு மழிக்கிற பய போட்டான் ஒரு போடு தங்கச்சியை தொட போன கையை துண்டா ஓடி போய் தொழுவில் விழுந்துருச்சு வெட்டி விழுந்த கையை ஒரு வேட்டை நாய் திங்கிறத கண்முன்னால பார்க்குறான் ஜமீன்தாரு உங்க வம்சத்தை அழிக்காம விட மாட்டேன்டான்னு சத்தியம் பண்ணிட்டு ஓடி ஏறி போய் குதிரைய ஓட்டுறான் ஒத்த கையோட தானே ஆமாம் ஒத்த கையோட காயம்பு தேவருக்கு தெரிஞ்சு போச்சு கடைசி காலம் வந்துருச்சுன்னு ஜமீன்தாரு பொல்லாத பய வெட்டுப்பட்டு வேற வீட்டுக்கு போகிறான் சூடுபட்ட புலி சும்மா இருக்காது வேல்கம்பம் வெட்டாலுமா ஒரு படை வரத்தான் போகுது குடும்பத்தை அழித்து பொண்ணை தூக்கிட்டு தான் போக போகிறாங்க நடக்க போகிறது நல்லாவே தெரியுது காயம்புத்தேவருக்கு அண்ணன் தம்பிங்க கூடினாக ஆளாளுக்கு ஒரு யோசனை சொன்னாங்க தலை போனாலும் பரவாயில்லை தங்கச்சியை தொட விடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க காயம்புத்தேவர் நினச்ச மாதிரியே நடந்துச்சு சும்மா புலிகாலைக மாதிரி புகுந்தானுங்க ஜமீன்தார் ஆளுக நடுச்சாமத்துல ஊரே தீ பிடிச்சி எரியுது வைக்க படபடப்புக்கு வச்ச தீயி கூரை கூரைக்கும் தவுது ஆடு மாடுக கத்துதுக பொண்டு பொடுசுக அலருதுக அவன் அவன் பொண்டு பிள்ளைய காப்பாத்துவானா காயம்புத்தேவனுக்கு கை கொடுப்பானா அண்ணன் தம்பிக்கு ஆறு பேரும் வந்தவனுக நூறு பேரு சக்தி உள்ள மட்டும் சண்டை போடுறாங்க தாக்கு பிடிக்க முடியல முத்துக்கண்ணியை கூட்டிக்கிட்டு அண்ணங்காரன் ஒருத்த மட்டும் ஆத்து பக்கமாக ஓடுறான் மொசை எங்கே போகுதுன்னு மோப்ப நாய்க்கு தெரியாதா ஜமீன்தார் ஆளுக விரட்டுறாங்க தங்கச்சியோட ஆற்றுல போய் குதிக்கிறான் அண்ணன் மலையில் மழை நிற தண்ணி போகுது ஆற்றுல முத்துக்கண்ணியோட திரும்பாட்டி எல்லா பயலையும் நிற்க வச்சு தலைய வெட்டுவான் ஜமீன்தாரு அவன் கையில் சாகிறதுக்கு ஆற்றுல விழுந்த சாகலாம்னு விரட்டி வந்த பயக வெள்ளத்தில் குதிச்சானுங்க அண்ணனும் தங்கச்சியும் தப்பிச்சு நீந்துறாக ஆத்து தண்ணி இழுக்குது எதிர்த்து நீச்சல் அடிக்க முடியல என்ன பண்ணுவா முத்துக்கண்ணி பாவம் எலும்பு முத்தாத எலம்புள்ள தண்ணி கூடிக்கிட்டே போகுது விரட்டி வந்தவங்களும் நெருங்கி நீச்சலடிச்சு வர்றாங்க நட்டாத்தில் உசுருக்கு போராடி மூக்கு வழியா தண்ணி குடிச்சு தத்தளிக்கிற தங்கச்சிகிட்ட அண்ணன் சொல்றான் தாயி உன்னை கரை சேர்க்கவும் முடியாது கரை சேர்த்தாலும் உன் கற்பை காப்பாற்றவும் முடியாது அதனால் அண்ணன் தம்பிங்க சொல்லிவிட்டபடி உன்னை ஆற்று தண்ணிலையே அமைக்க கொல்ல போகிறேன் என்னை மன்னிச்சிருதாயின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு அவள் ஆறுபாகம் கூந்தலை அப்படியே தூக்கி பிடிச்சி அமுக்குனானான் தண்ணிக்குள்ள அப்பேங்கிறா ஆத்தாங்கிறா அண்ணே கொல்லாதேங்கிறா இது ஆண்டவனுக்கே அடுக்காதுங்கிறா அவன் கேட்கலை வெள்ளி குத்துவிளக்க வெள்ளத்தில் எரிஞ்ச மாதிரி அழகு பிள்ளைய கொண்டு ஆத்தோட விட்டானாம் பாவி கொல்றதையும் கொண்டு நாங்க நாங்கள் தோல்லையும் மார்லையும் தூக்கி வளர்த்த தெய்வச்சல ஆத்தோட போயிருச்சேன்னு புலம்புறான் பாவி தண்ணியை அடித்து அடித்து கதறான் அழுது புலம்பி என்ன பண்ண போன உசுறு வரவா போகுது தாங்கி தாங்கி வளர்த்த தங்க மாங்கனிய இனி நாய் திங்க போகுதோ நரி திங்க போகுதோ மீன் திங்க போகுதோ யாரு கண்டா முத்துக்கண்ணி முத்துக்கண்ணி உன்னை தண்ணியில் விடவா தாயி அண்ணன் பிறந்தேன்னு கத்தி கதறி இரு தாயி இரு நானும் வாரேன்னு இடுப்பிலிருந்து கத்தியை எடுக்கிறான் தன் தலையை தானே அறுத்துக்கிட்டு தலை வேறோ வேறையா அவனும் ஆத்தோடையே போயிட்டான் மொச்சக்காய் உரிப்பதை நிறுத்திவிட்டு மொக்கராசு விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான் மொச்சக்காய் பிசு பிசுக்கும் கையோடு கண்ணையும் துடைத்துக்கொண்டு கொண்டு அப்புறம் என்றான் ஊர் அழிஞ்சி போச்சு வீடு வாசல் இல்லை மாடு கண்டு இல்லை குடிதண்ணி கிணத்துல பச்சனாவிய கலந்துட்டு போயிட்டாங்க பாவிக ஒரு ஈக்காக்கா குருவி இல்ல ஊர் காலி சாமியே வந்து சாபம் கொடுத்துட்டு போன மாதிரி ஒரு உத்தம பொண்ணு பிறந்த ஊர் அழிஞ்சி போச்சு அண்ணன் தம்பி அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்களா அதில் செத்தவங்க போக தப்பி பொழைச்சவங்க தான் ஊர் ஊராக அலைஞ்சு தலைமறைவாக திரிஞ்சு கடைசியாக இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்து சேர்ந்துருக்காங்க ஊர் இப்போவே இந்த லட்சணம் அப்போ எப்படி இருந்திருக்கோம் பொட்டக்காடா கடந்திருக்கோம் புல்லு மொளச்சி கிடந்திருக்கோம் பாம்பு பள்ளி பட்டைய விரட்டி வீடு கட்டி இங்கேயே கரட்டு காட்டை உழுது கஞ்சி குடிச்சிருந்துருப்பாங்க முத்துக்கண்ணி தெய்வமாக போயிட்டா அவள் பேரில் தான் முத்தாலம்மன் கோயில் கட்டி பாவம் தீர கும்பிட்டாங்க பாவிக இதானப்பா பொண்ணு விளையிற பூமியை விட்டு இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்த கதை தாத்தன் பாட்டன் கதை சொல்லி கேட்டிருக்கேன் இதில் எம்புட்டு உண்மையோ எம்புட்டு பொய்யோ எல்லாமே பொய்யாவும் இருக்காது உண்மை இல்லாமையும் இருக்காது தாத்தா ஒன்று சொல்லட்டுமா என்னடா சொல்ல போகிற ஒரு மரக்கா மொச்சக்காயை உரிச்சு தின்னு கடைசியில் உப்பு இல்லைன்னு கதை சொல்ல போறியா அது இல்லை தாத்தா அந்த பொம்பளை புள்ளைய தண்ணியில் விட்ட பாவந்தான் நாம் தண்ணி இல்லாத காட்டில் கிடக்கோமோ இருந்தாலும் இருக்குமப்பா தென விதைச்சவன் தென இருக்கணும் வென விதைச்சா வேணால் இருக்கணுமில்ல ஆனால் நம்ம ஊரில் தண்ணிக்கு பஞ்சம் நான் சொல்கிற குடி தண்ணிக்கு வேணும்னா பஞ்சம் இருக்கலாம் குடிமக்க தண்ணிக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லி அவராய் சிரித்து கொண்டார் பேயத்தேவர் அந்த சிரிப்புக்கு கீழே சுருள் சுருளாய் சோகம் இருந்தது பொய்யில்லை அவர் சொன்னது அதே நேரத்தில் முன்ஜாமத்தின் கனத்த இருட்டில் சகல சரக்குகளையும் மொத்தம் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு கன்னிமார் ஓடையில் கள்ளச்சாராயம் காய்ச்ச கள்ளிக்காட்டு இதிகாசம் தொடரும் இணைந்திருங்கள் நம்முடைய பக்கத்துடன் நன்றி வணக்கம்